ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு பிரியாரம் vlogs. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு ஸ்வீட் ஐட்டம் தான். இது வந்து பார்த்திங்கன்னா கேரளாவோட டிஷ்ஷுன்னே சொல்லலாம். இதோட பேர் வந்து 4 மணி பலகாரம் சொல்லுவாங்க, உண்ணி மதுரம் சொல்லுவாங்க. ஸோ இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா நேந்திரம்பழம், வீட் பிரெட். நான் வந்து கொஞ்சம் ஹெல்த்துக்காக வீட் பிரெட் எடுத்துருக்கேன், நீங்கள் ஒயிட்டும் எடுத்துக்கலாம். அதை வந்து மிக்சியில் போட்டு இந்த மாதிரி நல்லா பவுடராக அடிச்சுக்கணும். ஸோ ரொம்ப ஈஸிங்க, ஆனால் செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், உங்களுக்கு ஃபட்டாஃபட்டாக முடிஞ்சிடும். அந்த அரைச்சி வச்ச பவுடரில் நம்ம நேந்திரம்பழத்தை போட்டு நல்லா பிசைஞ்சிக்க வேண்டியதான். அதுக்கப்புறம் கொஞ்சம் சுகர் போட்டுக்கிறேன். நான் வந்து ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணுறேன். ஸோ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அந்த கடாயில் கொஞ்சம் கீ, அப்புறம் முந்திரி பருப்பு, நல்லா முந்திரி பருப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அதை அப்படியே ஃப்ரை பண்ணுங்கள். அதில் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் பீனட், அப்புறம் வந்து சீசம் சீட்ஸ், அப்புறம் வந்து சன்ஃப்ளவர் சீட்ஸ், அந்த மாதிரி என்னென்ன சீட்ஸ் இருக்கோ அதையுமே வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்போ வந்து நம்மளுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா க்ரன்ச்சியாகவும் இருக்கும், உங்களுக்கு ஹெல்த்துக்கும் நல்லது. ஸோ அதை போட்டுக்கிட்டு அந்த இதை வந்து அப்படியே நம்ம மிக்சியில் வந்து ஒரு அடி மாதிரி அடினா எல்லாராலையும் வந்து நல்லா சாப்பிட முடியும். சிலரால் வந்து க்ரன்ச்சியாக இருந்துச்சுன்னா சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது. இந்த மாதிரி வரும்போது பசங்களுமே வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அதையும் வந்து மிக்சியில் நம்ம அரைச்சதையும் இதில் போட்டுட்டு நல்லா கையை விட்டு பசன்னு பசைய வணிதாங்க. ஸோ உங்களுடைய தைரியத்தெல்லாம் காமிங்க இதில். ஸோ நம்ம ஆல்ரெடி நெய் ஊற்றி வறுத்திருந்தோம் இல்லையா, அந்த நெய்யுமே இதில் ஆட் பண்ணிட்டு தண்ணி எதுவுமே மிக்ஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஆல்ரெடி சுகர் போட்டிருக்கிறோம், அப்புறம் பனானா இருக்குது, ப்ரெட்டு வேறு. ஸோ வந்து உங்களுக்கு நீங்கள் பிசைகிறதுலேயே வந்து உங்களுக்கு நல்லா வந்து ஒரு மாதிரி நம்ம கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்கு எப்படி வரும் அந்த மாதிரி வந்து நல்லா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து பால் வந்துடும். ஸோ இதை நல்லா நீங்கள் பிசைஞ்சு வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கடாயில் வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, சன்ஃப்ளவர் ஆயில். அந்த எண்ணெய் நல்லா ஒரு சைடு சூடாகிட்டே இருக்கட்டும். இந்த சைடு வந்து நீங்கள் குட்டி குட்டி பாலாக வந்து உருட்டி வச்சுக்கோங்க. உருட்டி வச்சுட்டு அதை வந்து நம்ம பவுட்ரு அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அப்புறட்டு அதில் வந்து நல்லா அதில் போட்டு ஒரு ஒரு உருட்டுங்க. அப்படின்னா உங்களுக்கு ஒரு கோட்டிங் மாதிரி கிடச்சிரும். நீங்கள் வந்து பிரெட் க்ரம்ஸில் பண்ணாலும் ஓகே தான், பட் நான் இதையே வந்து கொஞ்சம் அதிகமாக அரைச்சி வச்சுட்டு அதுலேயே வந்து நான் உருட்டிட்டேன். அதை எல்லாத்தையும் உருட்டி வச்சுட்டு அப்படியே வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதாங்க. கொஞ்சோல வந்து லைட்டாக ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, ஒரு லைட்டு ப்ரௌன் ஷேட் வந்தால் போதும். இதில் வந்து வேகிறதுக்கு எதுவுமே கிடையாது, ஒரு கிறிஸ்பிக்காகத்தான் நம்ம வந்து பொரிச்சு எடுக்கிறோம். ஸோ கொஞ்சம் லைட்டாக இந்த மாதிரி ஒரு ப்ரௌன் ஷேட் வந்தால் போதுங்க. சூப்பராக டேஸ்டியாக செம்மையாக இருக்கும் இது. இது வந்து பார்த்திங்கன்னா பசங்க ஸ்கூல் விட்டு வந்தபோது அந்த டைத்தில் செய்யணும். அதுக்காக தான் இதுக்கு ஒரு வேளை 4 மணி பலகாரம்னு பேர் வச்சுருக்காங்களோ. ஸோ இது வந்து உண்ணி மதுரம்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி 4 மணி பலகாரம்னு சொல்லுவாங்க. ஸோ என்னோடய ஃப்ரெண்டு தான் வந்து எனக்கு இதை சொல்லி கொடுத்தாங்க. இந்த டிஷ் வந்து எனக்கு டைம் சாப்பிடும்போது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் வந்து இதில் நிறைய ஹெல்த்தியும் நம்மளுக்கு வந்து நம்ம சாப்பிட்றோம், நேந்திரம்பழம் சாப்பிட்றோம், நிறைய நட்ஸு சாப்பிட்றோம். அதில் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஃபில்லிங்காகவும் இருக்கும். என்ன ஒரே ஒரு மைனஸ் ஆயில் தான், பட் இட் இஸ் ஓகே. என்றைக்காச்சும் ஒரு நாள் சாப்பிட்றது ஒன்றும் இஷ்யூவே கிடையாது. ஸோ மறக்காமல் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட பகிர்ந்துக்கோங்க. தேங்க்யூ, பாய்.